வணக்கம் சார், சொல்லுங்க. எங்க இருந்து கால் பண்றீங்க? உங்க பேர் என்ன, உங்க வயது என்ன, என்ன கம்ப்ளைண்ட்காக கால் பண்றீங்க? ஹலோ, வணக்கம் மேடம். வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. என் பொண்ணுக்கு வீசிங் இருக்குது மேடம். ஓகே. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தது, அப்புறமா இப்போ வந்திருக்கு. இப்போ என்ன வயசுன்னு சொன்னீங்க? இப்போ 13 வயசு ஆகுது. 13 வயசு ஆகுது. சரிம்மா, ஓகே. டெய்லி இருமிக்கிட்டே இருப்பாங்களா? ரொம்ப இருமல் இருக்கு மேடம். ஓகே. மூச்சு வாங்குறது, மூச்சு திணறல் அந்த மாதிரி இருக்கா? ஆமா இருக்கு. வறட்டு இருமல தான் அதிகமா இருக்கு. ஓகே ஓகே, சரிம்மா, ஓகே. இருமல் தான் கேட்க மாட்டேங்குது மேடம். நார்மலாக குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த கம்ப்ளைண்ட்ஸ் ரொம்ப ஹெவியாகவே காமிக்கும். ஏன்னா அவங்களால அதை தாங்கிக்க முடியாது. நம்ம மூச்சு இழுக்குது அப்படிங்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நெஞ்சில் நார்மலாக கோழை சேர்ந்தாலே காமன் கோல்டு இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு 5 days பார்த்திங்கன்னா இருமிக்கிட்டே இருப்பாங்க. கோழையோட கூடிய சளி வெளியில் வரும், அதோடு சேர்த்து இருமல் வரும். ஸோ இந்த மாதிரி மூக்கிலேருந்து நீர் வடியும். ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ், தொண்டை வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா அது கூட ஜுரமும் இருக்க ஆரம்பிக்கும், ஃபீவர் கம்ப்ளைண்ட்டும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதோட சிம்டம்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். கோழை இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப மூச்சு வாங்குறது, மூச்சு இழுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சிரமமாக ஆரம்பிச்சிடும். ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சிம்டம்ஸ் மாறும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படிங்கும்போது இருமும் போது கோழையோட கூடிய இருமல் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ட்ரை காஃப், விப்பிங் காஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப வறட்டு இருமலாக இரும்ப ஆரம்பிப்பாங்க. அதுவும் குழந்தைங்கள் ரொம்ப இரும்புவாங்க, அதாவது அடி வயிற்றுலேருந்து இரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு பார்த்தோம் அப்படிங்கும்போது பசிக்கவும் பசிக்காது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி சளி இருக்கும் போது பசியும் எடுக்காது. ஸோ வயிறுலேருந்து இரும்புவாங்க. அதே போல் சில குழந்தைங்கள் பார்த்தோம் அப்படிங்கும்போது சாப்பிடும் போது இரும்புறாங்க அப்படிங்கும்போது ஃபுல்லாக வாமிட் எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். எதனால ட்ரை காஃப் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரை காஃப் தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சு அப்படின்னா அதோட சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரை காஃப் தான். அதுவும் குழந்தைங்களுக்கு பார்த்தோம் அப்படிங்கும்போது நைட்டு தூங்கவே முடியாது, வறட்டு இருமல் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு 2 days பார்த்தீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கோழையோட கொடிய இருமல் வர ஆரம்பிச்சிடும். இதே பெரியவங்களுக்கு கம்பேர் பண்ணோன்னா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 days ஆகும். அந்த ட்ரை காஃப்லேருந்து நம்மளுக்கு அந்த வெட் காஃபாக மாறுது, கோழைக்கூடிய இருமல் மாறுறதுக்கு ஒரு 4 நாள் ஆகும். ஆனால் சின்ன பிள்ளைக்கு பார்த்தோம் அப்படின்னா 2 நாள்லேயே மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஃபெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். ஸோ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா துளசி எடுத்துக்கலாம். அதே போல் கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கலாம். ஸோ அதை ரெண்டையும் நல்லா இடிச்சுட்டு சாறு எடுத்துக்கலாம். சாரில் ஒரு சிட்டிகை மிளகு தூள் கலந்துக்கலாம். ஸோ அதை டெய்லி காலையில் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது ஸோ நல்லாவே இந்த வீசிங் கம்ப்ளைண்ட் எல்லாமே நல்லாவே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே போல் சளியும் நம்ம கோழை இருந்துச்சு அப்படின்னாலும் நல்லாவே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இல்லை ட்ரை காஃப் நம்மளுக்கு இப்போ தான் தொடருது அப்படிங்கும் போதே நம்ம இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா சளி அவ்வளோவா நம்மளுக்கு சேராது. வீட்டில் தேன் இருந்துச்சு அப்படிங்கும்போது ஸோ அதை அப்பப்போ நம்ம கொடுத்து விடலாம். தேன் என்ன பண்ணோம் அப்படின்னா சளி பிடிக்காமல் பார்த்துக்கும். சளி இருந்துச்சு அப்படின்னாலும், தோட் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை சரிப்படுத்தும். அதே போல் நாட்டு மருந்து கடையில் ஆடாதொடை இலை கிடச்சிச்சின்னா எடுத்துக்கலாம். இல்லை வீட்டு பக்கங்களில் ஆடாதொடை இலை கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதில் சாறு எடுத்துக்கலாம். ஸோ இதில் அந்த தேன் கலந்து நம்ம டெய்லி காலையில் கொடுத்துட்டு வரும்போது அந்த வீசிங் கம்ப்ளைண்ட்டுக்கு நல்லாவே கேட்க ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கும் தாராளமாக இந்த ஆடாதோட இலை சாரை நம்ம தேனில் கலந்து டெய்லி ஒரு 5 daysக்கு கொடுத்துட்டு வரலாம். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும். மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.